Okay. प्रणाम माता जी। श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद, श्री अद्वैत कदातर, श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं ददाति स्वपदान्तिकम्। वन्दे अहं श्रीक्रोह श्रीयुतपथ कमलं श्रीकुरून् वैष्णवांस च श्रीरूपं शाक्रजातं सहकन रघुनान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजन सहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहकन ललिता श्रीविशाखान्वितांस च। हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पदे गोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो महावतान्त्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरद्वेष नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। नमः ओं विष्णुपादाय कृष्णा प्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने। नमस्ते सरस्वते देवे गौरीवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे। श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद, श्री अद्वैत कदातर, श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। प्रणाम माता जी। Hare Krishna, Pranam Mataji. Thank you, हरे Mataji. कृष्ण माता जी। Hare Krishna devotees. வந்திருக்க அனைத்து பக்தர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. நம்ம இன்னைக்கான சாப்டர் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய டேட்டிஸ் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர் இஸ்கான் பெங்களூரு குலாய் அவங்க கொடுத்திருந்த பிளாட்ஃபார்ம்ல தான் நம்ம இந்த லெவல் 1 அண்டர்ஸ்டாண்டிங் கீதா இன் 18 days கோர்ஸ் படிச்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ நம்மளுடைய டேட்டிஸ் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தருக்கு நம்மளுடைய வணக்கங்களை தெரிவிச்சுட்டு நம்ம இன்னைக்கு செஷனை ஸ்டார்ட் பண்ணலாம். நம்மளுடைய ஆச்சாரியார் ஸ்ரீ வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதர், ஸ்ரீ வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதர் நம்மளுடைய ஆச்சாரியருக்கு வணக்கங்களை தெரிவிச்சுட்டு, நம்மளுடைய குரு மகாராஜ் ஜெயபத்க சுவாமி குரு மகாராஜ்க்கு நம்மளுடைய வணக்கங்களை தெரிவிச்சுட்டு, நம்மளுடைய கோவில் பிரசிடென்ட் நாமனிஷ் சதஸ் பிரபுஜி, இந்த பிளாட்ஃபார்ம் நமக்கு கொடுத்தது நம்மளுடைய பிரபு நாமனிஷ் சதஸ் பிரபு தான். அவங்களுக்கு நம்மளுடைய வணக்கங்களை தெரிவிச்சுட்டு நம்ம இந்த செஷனை ஸ்டார்ட் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. நம்ம இன்னைக்கு பார்க்க போறது நம்ம டே 11 வந்துட்டோம். ஸோ அண்டர்ஸ்டாண்டிங் கீதா இந்த லெவல் 1 கிளாஸ்ல இன்னைக்கு நம்ம 11th டே சாப்டர் 11 பார்க்க போறோம். நேத்தி நம்ம பார்த்தது வந்து சாப்டர் 10. அதுல வந்து பகவானுக்கு வந்து அவங்களுடைய ஆப்புலன்சஸ் எல்லாமே, அவங்களுடைய ஐஸ்வர்யங்கள் எல்லாமே வந்து அர்ச்சருக்கு வந்து பகவான் வந்து கொடுத்தாங்க. எல்லாத்தையும் கேட்டாங்க பகவான் கிட்ட, எல்லா விஷயங்களையும். பகவான் எப்படி இந்த மெட்டீரியல் வேர்ல்டு, இந்த பிரபஞ்சங்கள் எல்லா இடத்துலயும் எப்படி இருக்காரு, த பெஸ்டா எல்லா விஷயங்கள்லயும் இருக்கிறாங்க. வாட்டர்ல வந்து டேஸ்டா இருக்கிறாங்க, வேதங்கள்ல வந்து சாம வேதமா இருக்காங்கன்னு, எல்லா விஷயங்களையும் அனிமல்ல கிங்கா இருக்காங்க அப்படின்னு ஒவ்வொரு விஷயங்கள்லயும் பகவான் வந்து எப்படி வியாபித்திருக்காங்க அப்படின்றத சொன்னாங்க. இப்ப இந்த சாப்டர்ல நம்ம பார்க்க போறது வந்து விஸ்வரூப தரிசனம். பகவான்கிட்ட வந்து இப்ப கேட்ட விஷயங்கள் எல்லாமே பகவான்கிட்ட வந்து என்ன பண்றாங்க அர்ஜுனர் இப்ப வந்து பாக்குறதுக்கு ஆசைப்படுறாங்க.
அவங்கள வந்து இப்ப விஸ்வரூப தரிசனத்தை வந்து பார்க்க போறாங்க. அத பத்தின சாப்டர் தான் இன்னைக்கு நம்ம இங்க பார்க்க போறோம். பகவான் வந்து இவ்ளோ ஆப்புலன்சஸ வந்து சொல்லியிருப்பாங்க 10வது சாப்டர்ல. அவங்களுடைய வைபவங்கள் சொல்லியிருந்தாலும் என்ன சொல்லுவாங்கன்னா கடைசி அர்ஜுனர் கிட்ட, இது எல்லாமே வந்து ஒரு துளி தான் நான் இப்ப வந்து உங்கள்ட்ட காமிச்சிருக்கேன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஒரு துளி மட்டும் தான் வந்து சொல்லியிருக்காங்க. இப்ப அர்ஜுனர் வந்து என்ன பண்றாங்க, பகவான் தான் ஆதி மூலம் அப்படின்றது அவங்களுக்கு தெரிஞ்சிருது. எல்லா சக்திகளும் பகவான் கிட்ட இருந்து தான் வந்திருக்கு அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சிடுச்சு. இப்ப வந்து பகவான் கிட்ட வந்து அர்ஜுனர் என்ன பண்றாருன்னா, அவங்க கொஞ்சம் ப்ரௌடா ஃபீல் பண்றாங்க. இவ்ளோ சக்தி வாய்ந்த பகவான் கிட்ட வந்து நம்ம வந்து இவ்ளோ வந்து தொண்டனா இருக்கோமே அப்படின்னு சொல்லி அவர் வந்து ப்ரௌடா ஃபீல் பண்றாரு அர்ஜுனர். ஆல்ரெடி அர்ஜுனருக்கும் பகவானுக்கும் எப்படி அவங்க வந்து உறவினர், அவங்களோட அத்தை பையன் கிருஷ்ணர். அது ஒரு உறவினரா இருக்காங்க. அடுத்தது அவரோட பெஸ்ட் ஃப்ரெண்டாவும் இருக்காங்க. இன்னும் அவங்களுடைய தங்கையே வந்து அர்ஜுனருக்கு மணந்திருப்பாங்க. அப்ப இன்னும் க்ளோஸ் ரிலேஷன்ஷிப். அப்புறம் செகண்ட் சாப்டர்ல பார்த்திருப்போம், அர்ஜுனர் வந்து கிருஷ்ணா கிட்ட வந்து சீடனா வந்து அவங்களே சரணாகதி அடைஞ்சிருப்பாங்க. சோ இவ்ளோ சக்திகள் வாய்ந்த பகவான் கிட்ட வந்து நான் வந்து அவனுடைய பக்தனா இருக்கனே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து அந்த ப்ரௌட்னஸ் வந்து வந்துடுது. பெருமை வந்துடுது. அந்த சந்தோஷத்துல என்ன பண்ணுவாரு, இந்த விஸ்வரூப தரிசனத்தை வந்து பகவான் கிட்ட வந்து காமிக்க சொல்லுவாங்க. சோ இந்த விஸ்வரூப தரிசனம் அப்படின்றது பார்த்தோம்னா, இது எப்படி இருக்கும்னா விராட் ரூபம். இதுல வந்து பகவான வந்து ஆஹ் எப்படி இருக்கும்னா பயங்கர பிரம்மாண்டமா இருக்கும். மேனிஃபெஸ்டேஷன் வந்து ஆஹ் யுனிவர்சல் ஃபார்ம் அப்படியே அண்ட சராசரம். அவருக்கு பிகினிங் மிடில் எண்ட் எதுவுமே கிடையாது பகவானுக்கு. அந்த ரூபத்தை பார்த்துட்டு அர்ஜுனருக்கு வந்து எப்படி இருக்கும்னா உம் ரொம்ப பயமாயிடும். அந்த ரூபத்தை பார்த்த உடனே அவருக்கு வந்து அந்த பக்தி கொஞ்சம் போய் என்னவாயிடும், பயமாயிடும். அர்ஜுனர் வந்து என்ன சொல்லுவாங்க பகவான் கிட்ட, எனக்கு இந்த ஃபார்ம் வேண்டாம் பகவானே, நீங்க எனக்கு வந்து ஷியாம சுந்தர ஃபார்ம், அந்த ஃபார்மே நீங்க காமிங்க. ஷியாம சுந்தர ஃபார்ம்னா பகவானோட டூ ஹேண்ட் ஃபார்ம், அதே காமிங்கன்னு சொல்லுவாங்க. போனஸா பகவான் என்ன பண்ணுவாங்கன்னா அர்ஜுனருக்காக அந்த ஃபோர் ஹேண்டட் ஃபார்ம், பரமாத்மாவா பகவான் இருப்பாங்களா 4 கை ரூபத்துல, அந்த ஃபார்மை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய டூ ஹேண்டட் ஃபார்ம் ஷியாம சுந்தர ஃபார்மை வந்து பகவான் வந்து அர்ஜுனருக்கு வந்து காமிப்பாங்க. சோ இந்த ஃபார்ம் வந்து விராட் ரூபம் அப்படின்றது வந்து அர்ஜுனருக்கு மட்டும்தான் பகவான் காமிச்சிருக்காங்களா அப்படின்னு பார்த்தோம்னா, இல்ல. அங்கங்க பகவான் வந்து காமிச்சிருக்காங்க. கோகுலத்துல யசோதா அம்மாக்கு வந்து கிருஷ்ணா வந்து குழந்தையா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட அங்க விளையாடிட்டு இருக்கும் பொழுது அவங்க வந்து போய் சொல்லுவாங்க யசோதா அம்மா கிட்ட, கிருஷ்ணா வந்து மண்ணு சாப்பிட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே யசோதா அம்மா கிட்ட போயிட்டு யசோதா அம்மா வந்து கிருஷ்ணா கிட்ட போயிட்டு, கிருஷ்ணா உன்னுடைய வாய் காமி, மண்ணு சாப்பிட்டிருக்கியான்னு அப்படின்னு காமிக்கும் பொழுது பகவான் அந்த அவங்க திருவாய திறந்து காமிக்கும் போது அதுல அண்ட சராசரமே அதை வந்து பார்ப்பாங்க. அந்த ஹோல் யூனிவர்ஸே வந்து மேனிஃபெஸ்ட் ஆயிருக்கிறது யசோதா அம்மா பகவானுடைய வாயில வந்து பார்ப்பாங்க. இன்னொரு போய் என்ன பார்ப்பாங்கன்னா, இவங்க யசோதா அம்மா பகவான் கிட்ட காமிக்க சொல்றாங்களா அந்த வாய், அந்த பிக்சருமே பகவானோட திருவாய்க்குள்ள பார்ப்பாங்க. இது பார்த்த உடனே யசோதாமாக்கு இவ்ளோ தெய்வீக குழந்தையா கிருஷ்ணா என்கிட்ட இருக்காங்க அப்படின்னு நினைச்சு அவங்களுக்கு மயக்கமே வந்துரும் பகவானை பார்த்த உடனே. இந்த இடத்துல பகவான் வந்து காமிச்சிருப்பாங்க அவங்களுடைய விராட் ரூபத்தை. அந்த ஃபுல் ஃபார்ம் இல்ல, ஆனா ஹோல் மேனிஃபெஸ்டேஷனே வந்து காமிச்சிருப்பாங்க யசோதாமா கிட்ட. அடுத்தது வந்து பார்த்தோம்னா வேற யாருக்கு காமிச்சிருக்காங்க அப்படின்னா துரியோதனனுக்கு வந்து துரியோதனுக்கு வந்து பகவான் வந்து அவங்களுடைய இந்த காஸ்மிக் ஃபார்ம், அவங்களுடைய ஃபார்மை வந்து மேனிஃபெஸ்டேஷன் அது காமிப்பாங்களா. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா இந்த துரியோதனன் எதுக்காக பகவான் காமிப்பாங்கன்னா, இத பார்த்துட்டு துரியோதனன் வந்து போர் பண்ண மாட்டாங்க அப்படின்றதுக்காக அவங்கள வந்து அவங்க வெளிப்படுத்துவாங்க. ஆனா உம் பகவானை யாரால அணுக முடியும், பக்தரால மட்டும் தானே அணுக முடியும், தெரிஞ்சுக்க முடியும், புரிஞ்சுக்க முடியும். ஆனா இந்த துரியோதனன்றவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்க எப்பவுமே துவேஷம் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க பகவான் கிட்ட. சோ அவங்க காமிச்ச அந்த ரூபத்தை கூட அவங்க என்ன பண்ணிட்டாங்க, கிருஷ்ணா வந்து என்கிட்ட வந்து ட்ரிக் பண்றாரு, என்ன பயமுறுத்துறாங்க, நான் பண்ணக்கூடாதுன்றதுனால ட்ரிக் பண்றாங்கன்னு சொல்லி அவங்க புரிஞ்சுப்பாங்க. அதனால அவங்களுக்கும் அது வந்து புரியாம போயிடுச்சு. அவங்க கிட்டயும் அது காமிச்சாங்க. வேற எப்பயாவது யூனிவர்சல் ஃபார்ம் வேற யார்கிட்ட காமிச்சிருக்காங்கன்னு அப்படின்னு பார்த்தோம்னா, உம் ஆஹ் இவங்க முச்சுக்குந்த சக்கரவர்த்தின்றது இருப்பாங்க. இது வந்து ஒரு பாகவதத்துல வர கதைகள். முச்சுக்குந்த சக்கரவர்த்தி என்ன பண்ணுவாங்கன்னா, அவர் வந்து இந்த இந்த போர்க்களத்துல வந்து போர் புரிவாரு. போர் புரியும் பொழுது அவர் ரொம்ப நாள் போர் பண்ணிட்டு இருந்ததுனால
அவருக்கு வந்து இந்த தூக்கமே இல்லாம இருக்கிறதுனால பகவான் கிட்ட போயிட்டு நான் தூங்கியே ஆகணும்னு சொல்லுவாங்க. சரின்னு சொல்லிட்டு பகவானும் என்ன பண்ணுவாங்க, அந்த முச்சுக்குந்த சக்கரவர்த்திக்கு அங்க ஒரு காடு இருக்கு, அந்த இருக்கிற குகையில போயிட்டு நீ வந்து போயிட்டு தூங்கிக்கோ அப்படின்னு சொல்லி அந்த முச்சுக்குந்த சக்கரவர்த்திக்கு வந்து சொல்லிடுவாங்க. அவங்க அங்க போயிடுவாங்க. அந்த நேரத்துல என்ன பண்ணணும்னா பகவான் வந்து காளியவான் அப்படின்ற வந்து அந்த அரக்கனை வந்து இவங்க வந்து சம்ஹாரம் பண்ணணும். ஆனா அந்த காளியவான் வந்து எப்படி இறப்பாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பல நாள் இந்த கண்கள் வந்து திறக்காம அந்த கண்ணுக்கு ஒரு பவர் இருக்கும் பாத்தீங்களா, அந்த திவ்யமான அந்த கண்களை திறந்தோம் அந்த ஒளி, அந்த ஒளியால மட்டும்தான் அவனை வந்து சம்ஹாரம் பண்ண முடியும்னு இருக்கும். அதனால என்ன பண்ணுவாங்க பகவான் வந்து இந்த முச்சுக்குந்த சக்கரவர்த்தி இருக்கிற இடத்த பார்த்து இவங்க என்ன பண்ணுவாங்க, பகவான் கிருஷ்ணாக்கு வந்து இவங்கதான் முக்காலமும் உணர்ந்து வராச்சு, ஒவ்வொரு விஷயம் பகவான் பண்றதும் வந்து அவங்க பிளான் அப்படி பர்ஃபெக்ட்டா இருக்கும். அப்ப முச்சுக்குந்த சக்கரவர்த்தி இருக்க இடத்த பார்த்து பகவான் வந்து ஓடுவாங்க. உடனே காளியவன் என்ன பண்ணுவாங்க, பகவான் எப்படியாவது கில் பண்ணணும்னு சொல்லிட்டு காளியவானும் பகவான் பின்னாடியே போவாங்க. பகவான் அந்த ஃபாரஸ்ட்ல இருக்கிற அந்த குகை கிட்ட போயிடுவாங்க. இவனும் பின்னாடியே ஓடி போகிறதுனால காளியவான் இந்த முச்சுக்குந்த சக்கரவர்த்தி அங்க போய் தூங்கிட்டு இருந்தனால அவங்க ரொம்ப நாள் தூங்கிட்டு இருக்காங்க அதுல. அவங்க மேல இருக்கிற அந்த ரோமங்கள்லாம் வளர்ந்திருக்கும். அங்க மேல அந்த அந்த அவங்க மேலேயே எப்படி இருக்கும்னா இந்த எறும்பு புத்துலாம் வந்துகிட்டு அடர்ந்த புல் காடு மாதிரி இருக்கும் பாத்தீங்களா, அந்த மாதிரியான ஒரு லுக் வந்து அந்த அந்த முச்சுக்குந்த சக்கரவர்த்தி கிட்ட வந்திருக்கும். இவங்க வேகமா ஓடும்பொழுது என்ன பண்ணிடுவாங்க, இந்த காளியவன் வந்து காலால இவங்களை எட்டி உதைச்சுக்கிட்டு போறாங்க. இவங்களை கால் எட்டி உதைச்ச உடனே இந்த முச்சுக்குந்த சக்கரவர்த்தி என்ன பண்ணிட்டாங்க, அவங்க கண் விழிச்சிடுவாங்க. அவங்க கண்கள்ல இருந்து வரப்போற அந்த பார்வை வந்து பாத்தீங்கன்னா எப்படி இருக்கும், பல நாள் சேகரிக்கப்பட்ட வச்ச ஒரு விஷயம் தொறக்க போறாங்கன்னா அவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்கும்ல, அவ்வளவு பவர்ஃபுல்லான இருந்துச்சு அவங்களோட விஷன். அவங்க காளியவனை பார்க்கும்போது என்ன ஆயிட்டாரு அவரு, ஃபுல்லா வந்து அவங்க வந்து சாம்பல் ஆயிட்டாங்க அந்த இடத்துல. அப்போ பகவான் வந்து என்ன பண்ணுவாங்க, இவங்களுக்கு பக்தருக்காக அவங்களுடைய ஃபோர் ஹேண்டட் ஃபார்ம வந்து இவங்களுக்கு வந்து காமிச்சிருப்பாங்க. சதுர்புஜத்துல வந்து பகவான் அங்க வந்து தோன்றியிருப்பாங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு நீங்க பின்னாடி வரப்போற லெவல் ஒன் முடிச்சுட்டு லெவல் 2 கிளாஸ் லெவல் 3 எல்லாம் போவீங்கல்ல, அப்ப பாகவதம் இதெல்லாம் படிக்கும் பொழுது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்ன்றதுக்காக இங்கெல்லாம் ரிலேட் பண்ணி பாத்துக்கலான்றதுக்காக இந்த விஷயங்கள் சொன்னோம். சோ நம்ம இன்னைக்கு பார்க்க போற சாப்டர் மெயின்லி விஸ்வரூப தரிசனம். பகவானுடைய அந்த விஸ்வரூபத்தை வந்துதான் அர்ஜுனருக்கு வந்து பகவான் காமிக்க போறாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இன்னைக்கு ஸ்லோகா யார் வாசிச்சு கொடுக்குறீங்க? மாதாஜி ரீட் பண்ணட்டுமா? ம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நது மாம் ஷக்யஷே த்ரஷ்டும் அனேனைவ ஷசுஷா திவ்யம் ததாமி தே ஷசுஷு பஷ்யமே யோகம் ஐஸ்வரம். ஆனால் உன்னுடைய தற்போதைய கண்களால் என்னை நீ காண முடியாது. எனவே நான் உனக்கு திவ்யமான கண்களை தருகிறேன். எனது யோகத்தின் ஐஸ்வர்யத்தை பார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப பகவான் வந்து நம்ம 10th சாப்டர்லயே சொல்லிட்டாங்க. இதுக்கு முன்னாடி அது 9th சாப்டர்லயே சொல்லியிருப்பாங்க. பிறளாத பக்தி தொண்டு பண்றவங்கள பகவான் என்ன பண்ண மாட்டாங்க, அவங்கள கைவிடவே மாட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வேணும்ன்றத நமக்கு என்ன வேணுமோ அத பகவான் கொடுப்பாங்க. நம்ம கிட்ட அந்த பக்தன் கிட்ட இருக்கிற விஷயத்த பகவான் வந்து என்ன பண்ணுவாங்க, அத பாதுகாப்பேன் இப்படின்ற எல்லா விஷயங்களையும் கொடுத்துட்டாங்க பகவான். அர்ஜுனருக்கு வந்து எந்த டவுட்டுமே கிடையாது. பகவான் கிட்ட வந்து விஸ்வரூப தரிசனம் கேட்கணும் அப்படின்றது. அவங்க எதுக்காக இந்த விஷயத்த கேக்குறாங்க அப்படின்னா, பகவான் இது வரைக்குமே வந்து எப்படி வந்திருக்காங்கன்னா தத்துவ பூர்வமாகவும் ஏட்டளவிலும் தியாரிட்டிக்கலாகவும் அவங்கள பத்தின விஷயங்கள் இப்படிதான் வந்து மேனிஃபெஸ்ட் ஆயிருக்காங்க. ஏட்டளவிலையும் அப்புறம் தத்துவ பூர்வமாக மட்டும்தான் வந்து அவங்கள முழு முதற் கடவுளாக எடுத்திருக்காங்க. ஆனா இப்ப என்ன பண்றாங்க, அவங்கள வந்து அர்ஜுனர் கிட்ட அவங்களோட ஹோல் ஃபார்ம் மேனிஃபெஸ்டேஷன் அந்த காஸ்மிக் ஃபார்மையே வந்து விஸ்வரூபத்தையே வந்து காமிக்க வந்து சொல்றாங்க. இப்படி காமிக்கும் போது என்னவாகும், பின்னாடி வரப்போற மக்கள்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, இதை இன்னும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அவங்களுக்காக கேட்கல, மத்த மக்கள் பின்னாடி வரப்போறவங்களுக்காக தான் வந்து என்ன பண்றாங்க இங்க அர்ஜுனர் வந்து கேக்குறாங்க. அதுவும் பகவான் வந்து அர்ஜுனர் எப்படி கேக்குறாங்க பகவான் கிட்டனா, டிமாண்ட் பண்ணி கேட்கல பகவான் கிட்ட, ரொம்ப ரெக்வெஸ்ட் பண்ணி ஹம்பிளா தான் கேக்குறாங்க. இவங்களுக்கு எந்த டவுட்டுமே கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி இவங்க கம்ப்ளீட்லி சரண்டர்ட் பகவான் கிட்ட அனன்ய பக்தி தொண்டு பண்றவர் நம்மளுடைய அர்ஜுனர். வரப்போற மக்கள் இதுக்கப்புறம் வரப்போறவங்க அவங்க வெறும் தியாரிட்டிக்கலா பிலாசபிக்கலா தான் இருக்கு ஸ்கிரிப்சர்ஸ்ல அப்படின்னு யாரும் சொல்லிடக்கூடாதுல்ல. பகவான் கிட்ட அவங்களோட ரியல் ஃபார்மே வந்து காமிச்சிருக்காங்க அர்ஜுனர் கிட்டன்றது இருந்தா தானே
அங்க வந்து பிராக்டிக்கலா இருந்தா தானே எல்லாருக்கும் இன்னும் நல்லபடியா புரியுன்றதுக்காக சொல்லியிருக்காங்க. அதுவும் பகவானே அந்த டிசைர் பகவானுக்கு வந்து என்னது அவங்கள வெளிப்படுத்தணும்னா அவங்களாவே ரிவீல் பண்ணிப்பாங்க. பகவானே அவங்கள வந்து ரிவீல் பண்ண முடியும். பகவான் தான் நம்மளால மென்டல் ஸ்பெகுலேஷன் நம்மளா எடுத்துக்க கூடாது. இப்படிதான் அப்படிதான்ன்றது மென்டல் ஸ்பெகுலேஷன் பக்தியில நமக்கு எப்பவுமே இருக்கக்கூடாது. நம்மளுடைய குரு ஆச்சாரியர்கள் சொன்ன வழியில தான் நம்ம அவங்க பின்னாடி தான் நம்ம போகணுமே தவிர யூகங்கள் அனுமானத்துல நம்ம எப்பவுமே பக்தியில பண்ணவே கூடாது. இந்த இடத்துல பகவானே அவங்கள வந்து ரிவீல் பண்ணணும் அப்படின்னு அந்த டிசையர் பகவானுக்கு இருந்ததுனால அர்ஜுனருக்கு காமிச்சிருக்காங்க இந்த விஷயங்களை. சோ வரப்போற மக்களுக்காக வரப்போறவங்க என்ன பண்ணுவாங்க பின்காலத்துல நான் தான் கடவுள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வருவாங்கல்ல. சோ அவங்க கிட்ட அந்த ஃபேக் குருஸ் அந்த மாதிரி எல்லாம் இருப்பாங்களா, அவங்க கிட்ட நான் தான் கடவுள் நான் தான் இன்கார்னேஷன் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்கன்னா நம்ம அவங்க கிட்ட ஃபர்ஸ்ட் என்ன கேட்கணும், நீங்க கடவுள்னா நீங்க என்ன பண்ணணும், ஷோயர் விஸ்வரூப தரிசனம். அப்ப அந்த அந்த மேனிஃபெஸ்டேஷன் அந்த யுனிவர்சல் ஃபார்மை வந்து காமிக்க சொல்லி சொன்னோன்னா என்ன பண்ண முடியும், யாராலையும் அதை காமிக்க முடியாது. அதுக்காக தான் பகவான் அர்ஜுனர் வந்து பகவான் கிட்ட வந்து இந்த விஸ்வரூப தரிசனத்தை கேட்க சொல்றாங்க, கேக்குறாங்க. அதுவும் அர்ஜுனரால என்ன பண்ண முடியாது, அவங்களுடைய சாதாரண கண்களால வந்து அந்த தரிசனத்தை பார்க்க முடியாது. எப்படி பார்க்க முடியும் அப்படின்னா பகவான் அதுக்கான அந்த சக்ஷுஷா அந்த திவ்யமான கண்கள்கள் அந்த திவ்யமான கண்களை வந்து பகவான் தான் அவங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. அப்ப பகவான் கொடுக்குற அந்த கண்களை வச்சுதான் பகவான் என்ன பண்றாங்க, அர்ஜுனருக்கு கொடுக்கறதுனால அர்ஜுனர் வந்து அத வந்து அந்த ஃபார்மை வந்து பாக்குறாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. இதுலயும் அதேதான், அந்த திவ்ய திருஷ்டி எப்படி பகவானுக்கு வந்து அர்ஜுனருக்கு கொடுத்தாங்க பகவான் அப்படின்றத பாக்குறோம். ஏன்னா இந்த வேண்டுகோள் எதற்காக, எதிர்காலத்திற்கான பாதுகாப்பு. அர்ஜுனர் தனக்காக கேட்கவில்லை, கடவுள் என்று சொல்லிக் கொள்ளும் போலிகளை இனம் காணவே விஸ்வரூபத்தை காட்டச் சொன்னேன். பின்னாடி வரப்போறவங்க ஃபேக்கா நான் தான் கடவுளோட இன்கார்னேஷன் அப்படி நிறைய பேர் வருவாங்கல்ல, அவங்க கிட்ட எல்லாம் வந்து யுனிவர்சல் ஃபார்ம் காமிங்க அப்படின்னு சொன்னா என்ன பண்ணுவாங்க, அவங்க பயந்து அப்படியே பின்னாடி ஓடிப்பிடுவாங்க. சோ சாதாரண மனித கண்களால் இறைவனை காண முடியாது. திவ்ய திருஷ்டி ஒன்லி தெய்வீக பார்வையால மட்டும்தான் என்ன பண்ண முடியும், பகவானை வந்து தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லைட்ல பாத்துறோம். அடுத்தது இங்க பார்த்தோம்னா விஸ்வரூபம். இப்ப பகவான்டோடைய விஸ்வரூபத்தை வந்து அர்ஜுனர் வந்து பாக்குறாங்க. அர்ஜுனர் ஃபுல்லி சரண்டர். அதுல வந்து போன இதுலயே சொல்லிட்டாங்க 10.12 ஸ்லோகால பரம் பிரம்மம் அப்படின்னா நீயே உன்னதமான பரம் பிரம்மம். அகம் சர்வசிய பிரபு அவங்கதான் பரபிரம்மம் ஃபர்ஸ்ட் சொல்லிட்டாங்க. பரம் தாமம் நீயே உன்னதமான இருப்பிடம். அப்புறம் பவித்ரம் அவங்கதான் பரம புனிதமானவர் அதுவும் சொல்லிட்டாங்க. பரம் பாவான் பரம் பாவன அப்படின்றது வந்து நீயே உன்னதமான பரமபுருஷர். இப்படி எல்லா விஷயங்களையும் பகவான் பத்தி அவங்களுக்கு தெரியும். அவங்களுக்கு அந்த திவ்யமான கண்களையும் கொடுத்த பிறகு அர்ஜுனர் வந்து அந்த ரூபத்தை பாக்குறாங்க. அந்த ரூபத்தை பார்க்கும்போது எப்படி இருக்காங்கன்னா, இதுல பாத்தீங்கன்னா தெரியும் சிவபெருமான், பிரம்மா, மத்த தேவர்கள், ருத்ரர்கள் அப்படின்றது எல்லாருமே அந்த மேனிஃபெஸ்டேஷன் அந்த ஃபார்ம்ல வந்து மேனிஃபெஸ்ட் ஆங்க. அந்த டிஃப்ரெண்ட் கலர்ஸ், ஷேப்ஸ், டெக்ஸ்சர் அப்ப ஒவ்வொருவங்களுக்கும் அவ்வளோ கண்கள் இருக்கும். அத்தனை கண்கள், அத்தனை கைகள், வாய்கள், அப்புறம் ஒரு சிலவங்க ஃபேஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தேவர்கள் ஃபேஸ் ரொம்ப கோபமா இருக்கும். பகவானுடைய பற்கள்ல வந்து நிறைய இந்த வீரர்கள்லாம் வந்து நசுங்கி உள்ளுக்குள்ளார போறாங்க. இவ்ளோ விஷயத்தையும் அங்க பாக்குறாங்க அர்ஜுனர். அத பார்த்த உடனே அவங்களுக்கு எப்படி இருக்கு, ரொம்ப பரவசமா இருக்கு. அதோடைய ஒளி எப்படி இருக்கும்னா 10,000 1000 கணக்கான சூரிய ஒளி சேர்ந்து வந்துச்சுன்னா ஒரு ஒளி வரும்ல, அந்த அளவுக்கு அந்த ஒளி வந்து அப்படி இருக்கா அங்க. அந்த ஒளிய பார்க்கும் பொழுது நமக்கு இந்த சூரியனை பார்க்கும் போதே நம்ம கண்கள் எப்படி கூசும். இந்த பரவசமான இந்த ரூபத்தை பார்த்துட்டு அர்ஜுனர் வந்து என்ன பண்ணுவாங்களாம், அவங்களுக்கு ரொம்ப பயமாயிடுமா. எல்லையற்ற முகங்கள், கண்கள் மற்றும் ஆயுதங்கள் இந்த விஸ்வரூபத்துல பாக்குறாங்க. பிரம்மா, சிவன் மற்றும் அனைத்து தேவர்களையும் தன்னுள் கொண்டது. பார்க்க பரவசமாகவும் அதே சமயம் அச்சமூட்டுவதாகவும் அமைந்த வடிவம். இந்த ஃபார்மை பார்த்த உடனே அவங்களுக்கு வந்து எப்படி ஆயிடுச்சுன்னா அர்ஜுனருக்கு வந்து ரொம்ப பயந்து போயிட்டாங்க இந்த ஃபார்மை. ஏன்னா பக்தர்கள் எப்பவுமே இந்த ஃபார்ம் வந்து பாக்குறதுக்கு பிரியப்பட மாட்டாங்க. அவங்க எப்பவுமே என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு 200 ஷியாம சுந்தர ஃபார்ம் பாக்குறது தான் வந்து பக்தர்கள் வந்து விரும்புவாங்க. அதே மாதிரி இந்த யுனிவர்சல் ஃபார்ம் பாத்தீங்கன்னா அது வந்து டெம்பரவரி, அந்த மெட்டீரியல் வேர்ல்டுக்கு மட்டும் அதுக்காக இருக்கிற ஃபார்ம் தான் இந்த ஃபார்ம். இந்த ஃபார்மை வந்து எப்ப காமிச்சாங்க பகவான், அந்த போர் நடந்துச்சு சாப்டர் 1 அர்ஜுன விஷாத யோகம் பார்த்திருப்போம். அப்பவே ரெண்டு அணைக்கும் நடுவுல வந்து என்ன பண்ணுவாங்க அர்ஜுனர் வந்து
பகவான் கிட்ட தேர் கொண்டு போய் விட சொல்லுவாங்க. இப்படி 2 சைடையும் பார்த்துட்டு என்ன பண்ணுவாங்க, அர்ஜுனர் வந்து இவங்க எல்லாம் என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ், நான் எப்படி இவங்கள கில் பண்ணணும் அப்படின்ற அவங்களுக்கு வந்து அந்த தாட் வந்துரும். நான் எப்படி இவங்கள வந்து கொல்றது, நான் எப்படி போர் பண்றதுன்னு. அப்பதான் பகவான் என்ன பண்ணுவாங்க, அங்க இருக்கிற அனைத்து போர் வீரர்களையும் ஸ்டாண்ட் ஸ்டில் பண்ண வச்சுட்டு 45 மினிட்ஸ் அந்த கீதா உபதேசத்தை வந்து பகவான் அர்ஜுனருக்கு வந்து கொடுப்பாங்க. இந்த 700 ஸ்லோகத்தையும் 45 நிமிஷத்துல. இப்ப இங்க பாக்குறாங்கல்ல இந்த யுனிவர்சல் ஃபார்ம், இதே நேரத்துல வேற யார் பாக்குறாங்க இங்க? ரஞ்சயன் மாதாஜி. ஹரிபோல். சஞ்சயன் யாருக்கு காமிச்சு சொல்லிக்கிட்டு இருக்காங்க? சஞ்சயனுக்கு அந்த இந்த திவ்ய இது கிடைச்சிருக்குல்ல, அந்த ஞான திருஷ்டி. அது வந்து அவங்களுக்கு வியாச தேவரால காமிக்க தெரிஞ்சது, கிடைச்சது அந்த அவங்களுக்கு. வியாசதேவர் கிட்ட இருந்து கிடைச்ச அந்த அந்த சக்ஷுஷ அந்த ஞான கண்களை வச்சு இந்த யுனிவர்சல் ஃபார்ம திருதராஷ்டிரருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்றத நம்ம இதுல தெரிஞ்சுக்கிறோம். இந்த ஃபார்மை பார்த்துட்டு அவங்க அவ்வளோ பயப்படுறாங்க. அவரோட வாய்கள்ல இருந்து அந்த நெருப்பு கக்கறது, பகவானை வந்து இந்த ஒளி வந்து எங்க வரைக்கும் வந்துச்சுன்னா அங்க இருக்கிறவங்களுக்கு யாருக்கும் தெரியல. மத்த போர் வீரர்களுக்கு இந்த யுனிவர்சல் ஃபார்ம் தெரியல. அதே இங்க தேவர்கள் அனைவருக்குமே என்ன பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த ரூபம் தெரிஞ்சிருது. எல்லாரும் பயத்துல பதட்டத்துல என்ன பண்றாங்க, எல்லாரும் வந்து பகவானை வந்து கை கூப்பி துதிப்பாட வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அந்த பிரேயர்ஸ் வைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. பகவான் விஸ்வரூபத்தை காமிச்சிருக்காங்க. ஏன்னா அந்த ஒளி அவ்வளோ எல்லா இடத்துலயும் வந்து பரவி இருக்கு அப்படின்றத வந்து நம்ம இங்க வந்து தெரிஞ்சுக்கிறோம். எல்லாரும் சரண்டர் ஆகி எல்லா தேவர்களும் பகவான் கிட்ட வந்து பிரேயர்ஸ் வைக்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா. 11.32 ஸ்லோகா வாசிக்கிறீங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ பகவானுவாச்ச காலோऽस्मि लोकक्षयकृतप्रवृत्तो लोकान् समाहर्तुं ह्यः प्रवृत्तः ऋतेऽपि त्वां न भविष्यन्ति सर्वे एव स्थिताः பிரத்யனிகேஷு யோதாக. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், காலம் நான், உலகங்களை அழிப்பவற்றில் மிக பெரியவன். எல்லா மக்களையும் அழிப்பதற்காக நான் வந்துள்ளேன். உங்களை தவிர, பாண்டவர்களை தவிர இரு தரப்பிலும் உள்ள எல்லா வீரர்களும் அழிக்கப்படுவர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சோ இதுல பகவான் என்ன சொல்றாங்க, பகவான் வந்து இதுக்கு முன்னாடி இருக்க ஸ்லோகால எல்லாம் வந்து அர்ஜுனர் வந்து கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. என்ன கேட்டிருப்பாங்கன்னா, இதுக்கு வந்து இவ்ளோ கோரமான முகங்கள் இருந்துச்சு, உங்க வாயில இருந்து ஏன் இவ்ளோ நெருப்பு வந்திருக்கு, நிறைய வீரர்கள்லாம் இந்த வாய்க்குள்ளார வந்து ஏன் வேக வேகமா போறாங்க அப்படின்னு சொல்லி அந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் வந்து அர்ஜுனர் வந்து கிருஷ்ணா கிட்ட கேட்டிருப்பாங்க. சோ அதுக்கான ஆன்சர் தான் நம்ம இந்த ஸ்லோகால நம்மளோட புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க, காலம் நான். பகவான் இந்த இடத்துல என்னவா இருக்காங்க, காலனா வந்து பகவான் இருக்காங்க. சோ காலனா பகவான் தான் எல்லாத்தையும் வந்து உற்பத்தி பண்ணது, தோற்றுவிப்பவர் அவர்தான். அவர்கிட்டதான் என்னது எல்லாமே வந்து உள்ளுக்குள்ளார போகிறதையும் பகவான் கிட்டதான் அப்படின்றதையும் நம்ம பிடிக்கிறோம். சோ ஹி இஸ் கிரியேட்டர், மெயின்டெனர், கண்ட்ரோலர். பகவான் எல்லாமே. இங்க டிஸ்ட்ராயும் பண்றது பகவான் தான். அது அவங்களோட டிசைர்ல இந்த விஷயம் நடக்குது. அதுதான் வந்து யுனிவர்சல் லா ஆஃப் நேச்சரும் கூட. பகவானுடைய காலமா இருந்து எல்லாரையும் பகவான் என்ன பண்ணிருக்காங்க, அழித்திருக்காங்க அப்படின்றது வந்து தெரிஞ்சிருக்கும். அது இந்த இடத்துல பாண்டவர்களை தவிர அங்க இருந்த அத்தனை போர் வீரர்களும் என்ன பண்றாங்க, அழிக்கப்பட்டிருக்காங்க. இந்த விஷயத்த பகவான் வந்து என்ன பண்றாங்க, அந்த விஸ்வரூப தரிசனத்துல அர்ஜுனருக்கு வந்து காமிச்சிருக்காங்க அப்படின்றத வந்து நம்ம பாக்குறோம். சோ எல்லா போர் வீரர்களும் என்ன வகுறாங்க, அழிந்து போயிடுறாங்க. இப்ப இந்த இடத்துல என்ன பண்றாங்க, அர்ஜுனர் வந்து கருவியா இருந்துதான் இப்ப நீ போய் போர் பண்ணணும், நீ போர் பண்ண மாட்டேன்னு சொல்றீ. ஆல்ரெடி என்னவாயிட்டாங்க, அங்க இருந்த வீரர்கள் எல்லாருமே அழியதான் போறாங்க. அதுதான் லா ஆஃப் நேச்சர். நீ போயிட்டு ஒரு கருவியா இருந்து, ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட், இந்த போரை வந்து நீ போயிட்டு கருவியா இருந்து மட்டும் பண்ணு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதுதான் இங்க நம்ம பார்த்திருக்கோம். ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லைட்ல நான் காலம், உலகை அழிப்பவன். சோ இது நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம், இப்ப நிறைய கிளை நதிகள் இருக்கும். அந்த நதிகள்லாம் என்ன பண்ணும்னா கடைசியா போய் சங்கமாகற இடம் வந்து பார்த்தோம்னா ஓஷனா இருக்கும். அதே மாதிரிதான் நதிகள் கடலை நோக்கி செல்வது போல வீறு கொண்ட இந்த வீரர்கள், இங்க இருந்த எல்லா வீரர்களும் என்ன பண்றாங்க, பகவானுடைய அந்த திவ்யமான வாய்க்குள்ளார
டெஸ்ட்ராய் ஆகி உள்ளுக்குள்ளார போறாங்க அப்படின்றத வந்து நம்ம இதுல பாக்குறோம் இந்த ஸ்லைட்ல. (11.33) ஸ்லோகா வாசிக்கிறீங்களா மாதாஜி? மாதாஜி ரீட் பண்ணட்டுமா? ஃபர்ஸ்ட் கொடுங்க மாதாஜி. தேவி மாதாஜி படிக்கட்டுமா? அவசியம் படிங்க மாதாஜி, படிங்க. தஸ்மாத்வம் உத்திஷ்ட யசோ லபஸ்வ ஜித்வா சத்ருன் புங்கஷ்வ ராஜ்யம் சம்ருதம் மயைவதே நிகாதாக பூர்வம் ஏவ நிமித்த மாத்திரம் பவ சவ்யசாச்சின். எனவே எழுந்து போரிட தயாராகு, உனது எதிரிகளை வென்று புகழுடன் வளமான அரசினை அனுபவிப்பாயாக. எனது ஏற்பட்டால் இவர்கள் அனைவரும் ஏற்கனவே மரணத்தை கொண்டு விட்டனர். எனவே சவ்ய சாசியே, போரில் ஒரு கருவியாக மட்டும் செயல்படுவாயாக. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ ஹரே இந்த கிருஷ்ணா. ஸ்லோகால இது ரொம்ப இம்பார்ட்டன்டான வேர்டு, நிமித்த மாத்திரம், சவ்ய சாச்சின் அப்படின்னு இருக்காங்க. இந்த நிமித்த மாத்திரம் அப்படின்றது வந்து பகவான் வந்து என்ன சொல்ல வராங்கன்னா, இதுல ஒரு கருவியா இருந்து மட்டும் நீ போர் பண்ணு அப்படின்றது சொல்றாங்க. நிமித்த மாத்திரம்னா கருவி. இப்ப எப்படி நம்ம வந்து இது எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, காய் ஃப்ரூட்ஸ் எல்லாம் நம்ம இருக்குல்ல, அது கட் பண்றதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், நைஃப் வச்சுதான் கட் பண்ணுவோம். அப்ப அந்த இடத்துல அதை கட் பண்றதுக்கு எது உதவுச்சு நம்மளுக்கு, அந்த இன்ஸ்ட்ருமெண்டா அந்த கருவியா இருந்தது வந்து நைஃப் தான். அதே மாதிரி இந்த போரை வந்து பண்ணணும், அதுக்கு ஒரு கருவியா ஆல்ரெடி இவங்க எல்லாம் அழிய போறாங்க இந்த வீரர்கள் அனைவரும். நீ வந்து என்ன பண்ணு, கருவியா இருந்து நீ இந்த மாதிரி இந்த போர் பண்ணு அப்படின்றது இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கறாங்க அர்ஜுனருக்கு கிருஷ்ணா. அதுதான் இந்த நிமித்த மாத்திரம், கருவின்றது அர்த்தம். இந்த இடத்துல சவ்ய சாச்சின் அப்படின்றது வந்து சொல்லியிருக்காங்க. பகவான் வந்து அர்ஜுனருக்கு நிறைய பேர் கொடுப்பாங்க. குடாகேஷா, தூக்கத்தை வெல்பவர் இந்த அர்ஜுனர். அதனால குடாகேஷா அப்படின்னு. இந்த இடத்துல வந்து சவ்ய சாச்சின் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. சவ்ய சாச்சின் அப்படின்றது வந்து சிறந்த வில்லாளி. அர்ஜுனர் வந்து என்னன்னா ஒரு நல்ல சிறந்த வில்லாளியா வந்து இருந்தாங்க. துரோணாச்சாரியார் கிட்டதான் வந்து அர்ஜுனர், அந்த பஞ்ச பாண்டவர்கள், கௌரவர்கள் இவங்க எல்லாம் வந்து எல்லா கலைகளையும் வந்து துரோணாச்சாரியார் கிட்டதான் வந்து இவங்க லேர்ன் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்க, துரோணாச்சாரியர் வந்து இவங்களுக்கு எல்லாம் ஒரு டாஸ்க் வச்சிருப்பாங்க. அந்த மரத்துல இருக்கிற அந்த பேர்டை வந்து ஃபோக்கஸ் பண்ணணும் அதோட ஐய. அப்ப எல்லார்கிட்டயும் வந்து ஒவ்வொருத்தவங்கள்ட்டயும் கொஸ்டின் கேட்பாங்க. அப்ப அங்க இருக்கிற அவங்க ஒருத்தவங்க வந்து என்ன சொல்லுவாங்க, எனக்கு அங்க இருக்கிற மரம் தெரியுது அப்படின்னு சொல்றாங்க. இன்னொருத்தவங்க என்ன சொல்றாங்க, மரத்துல இருக்கிற அந்த பறவை தெரியுது. இன்னொருத்தவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த மரத்துல அந்த பழம் தெரியுது அப்படின்னு சொல்லுவாங்க. அர்ஜுனர்கிட்ட கேட்கும்போது அர்ஜுனர் சொல்லுவாங்க, எனக்கு அந்த பறவையோட கண்ணு தெரியுது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அவரோட ஃபோக்கஸ் எப்படி இருக்குன்னா அவ்வளவு அக்யூரேட்டா இருக்குமா அர்ஜுனரோட ஃபோக்கஸ். அதனாலதான் அவர் வந்து ஒரு சிறந்த வில்லாளின்னு சொல்லுவாங்க. ஃபோக்கஸ்டா இருக்கும் அவங்களது. இப்ப துரோணாச்சாரியர் வந்து அவங்கள டீவியேட் பண்ண பாப்பாங்க. உனக்கு அங்க இருக்கிற அந்த காய் தெரியலையா, இலை தெரியலையா, பழம் தெரியலையான்னு. இல்ல எனக்கு அந்த பறவையோட கண்ணு தான் தெரியுது அப்படின்னு சொல்லுவாங்களாம். அவ்வளோ ஸ்கில்டு பர்சன் அர்ஜுனர். அந்த வில்லுல வந்து அவ்வளோ திறமை வாய்ந்தவர் அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கும். இன்னொரு விஷயம் கூட இருக்கும். இது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்க விஷயம் தான். ஆனா ஒரு வாட்டி நம்ம கால் பண்ணி பார்க்கலாம். திரௌபதி அவங்கள வந்து ஸ்வயம்வரம் அவங்களுக்கு நடக்கும் பொழுது என்ன நடக்கும், அந்த பெரிய பாத்திரத்துல வந்து தண்ணீர் இருக்கும். அதோடைய பிம்பம் அதுல தெரியும். அந்த மேல அந்த மீன் வந்து சுத்திக்கிட்டு இருக்கும். இங்க இருந்து இவங்க இந்த தண்ணீரை பார்த்து அந்த வில்ல வச்சு அந்த மீன் அந்த கண்ணை வந்து பாயிண்ட் அவுட் பண்ணணும். அதுதான் அவங்களோட இது இருக்கும். அதை நல்லபடியா அர்ஜுனர் வந்து கம்ப்ளீட் பண்ணிருப்பாங்க. முடிச்சு திரௌபதியை திருமணம் பண்ணிருப்பாங்கன்றதையும் நம்ம பாக்குறோம். எவருடைய திறமை எவ்வளோ அந்த சிறந்த வில்லாளி அப்படின்றத இங்க குறிக்கிறதுக்காக தான் சவ்ய சாச்சின் அப்படின்றது வந்து நமக்கு தெரியுது. பகவானோட பிளான் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொன்றுமே அவ்வளோ நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும். நம்மலாம் பிளான் ஒண்ணு போட்டோம்னா என்னவாகும், அந்த பிளானுக்கு எக்ஸிக்யூட் பண்ண முடியாம இருக்கும். அடுத்த பிளானுக்கு போவோம், அதுவும் எக்ஸிக்யூட் பண்ண முடியாம இருக்கும். ஆனா பகவான் போட்டிருக்க பிளான்ல நம்ம போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே பர்ஃபெக்டாவும் இருக்கும். நம்ம ரொம்ப செக்யூர்டாகவும் நம்ம வந்து ஃபீல் பண்ணுவோம். சோ இங்க பகவான் கிட்ட அர்ஜுனர் ஜஸ்ட் இன்ஸ்ட்ருமெண்டா போய் அவங்க போர் பண்ணா போதும் அப்படின்றது கிளீனா இங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஹரே கிருஷ்ணா.
இதான் நிமித்த மாத்திரம் பவ. நிமித்த மாத்திரம்னா இவர்கள் ஏற்கனவே என்னால் கொல்லப்பட்டு விட்டார்கள். நீ ஒரு கருவியாக மட்டுமே செயல்படு. ஆல்ரெடி பகவான் என்ன பண்ணிட்டாங்க, இவங்களை எல்லாரையும் டெஸ்ட்ராய் பண்ணிட்டாங்க. நீ ஒரு கருவியா இருந்து இந்த போர் நீ பண்ணா போதும். அந்த போர் பண்ணோம்னா அவங்களுக்கு என்ன கிடைக்கும் ரிசல்ட்? கண்டிப்பா பாண்டவர்கள் மட்டும்தான் மிஞ்ச போறாங்க. இவங்களுக்கு தான் வெற்றிக்கான புகழையும் வந்து நீ எடுத்துக்கொள் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க இந்த ஸ்லைட்ல. அப்ப நம்ம வந்து அந்த சிறந்த கருவியா மாறணும்னா எப்படி மாறுறது அப்படின்றதுக்கான ஸ்லைடு தான் இது. அப்ப இப்ப நம்ம பார்த்தோம் அனாலஜி, ஒரு காய் ஃப்ரூட்ஸ் கட் பண்ணணும்னா அந்த நைஃப் இருக்கணும்னு நம்ம பார்த்தோம். அப்ப அந்த நைஃப் எப்படி இருந்தா நம்மளால காயை கட் பண்ண முடியும்? அந்த நைஃப் நல்லா கூர்மையா ஷார்ப்பானதா இருந்தாதான் நம்ம கட் பண்ண முடியும். அப்ப நம்மளும் என்ன பண்ணணும்னா பகவானுக்கிட்ட நமக்காக ஒர்க் இங்க கொடுத்துருக்காங்க, அதை நம்ம வந்து என்ன பண்ணணும், நான் தான் பண்றேன், என்னாலதான் எல்லாம் முடிஞ்சது அப்படின்றது இல்லாம நம்ம ஒரு கருவியா இருந்து நம்ம அந்த வேலைகளை வந்து நம்ம செய்யணும் அப்படின்றது இருக்கு. ஒரு கருவி கூர்மையாகவும் சுத்தமாகவும் இருக்க வேண்டும். ஓகேவா? அந்த என்னவா இருக்கணும், கூர்மையாவும் இருக்கணும், ஷார்ப்பாவும் இருக்கணும், அதே நேரத்துல சுத்தமாகவும் இருக்கணும். அப்ப அப்படி இருக்கணும்னா என்ன தேவை? அந்த மனம் கட்டுப்பாடு அப்படின்றது வந்து தேவை. இதுல பார்த்தோம்னா நம்மளுடைய அந்த பாடி, நம்மளுடைய கிராஸ் பாடி வந்து 5 எலிமெண்ட்ஸால ஆனது, 5 பஞ்சபூதங்களால. சட்டில் பாடி வந்து பார்த்தோம்னா 3 விஷயங்களால், மனம் புத்தி அகங்காரம், இந்த விஷயங்களால ஆனது அப்படின்னு பார்த்திருக்கோம். அப்ப அந்த மனத்தை வந்து நம்ம நல்லபடியா வச்சுக்கணும்னா தூய்மையானதா வச்சிருக்கணும் அப்படின்றது பார்க்கணும். அப்ப அந்த கண்ட்ரோல் எங்க இருக்கணும் நம்மளுக்கு? பகவான் தான் நமக்கு வந்து இதை கொடுத்திருக்காங்க. நம்ம அந்த மனசை நல்லபடியா வச்சுக்கிட்டு பகவானுக்கு பக்தி தொண்டு பண்ணணும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஆல்ரெடி இங்க என்ன சொல்லியிருக்காங்க, அர்ஜுனர் கிட்ட நீ போர் பண்ணு, அதுக்கான பலன் உனக்கு கிடைக்கும் கண்டிப்பா அப்படின்றத அவங்க ஆல்ரெடி எடுத்து வச்சாச்சு. இப்ப நம்ம என்ன பண்ணணும், நம்மளுடைய மனச நல்லபடியா சுத்தமா வச்சுக்கணும். நம்ம மென்டலி பிசிக்கலாவும் சரி, மென்டலாவும் சரி, எல்லாமே நம்ம வந்து கட்டுப்பாடோட நம்ம வச்சிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன். என்ன ஆகும், நம்மளுக்கு பகவான் கிட்ட அந்த பக்தி தொண்டு பண்ணணும். அந்த பக்தி பண்றதுக்கு நம்ம கிட்ட இந்த கட்டுப்பாடு அப்படின்றது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு தெரிஞ்சுக்கிறோம். அப்படி பண்ணும் பொழுது நம்ம அந்த விஷயங்களை ப்ராப்பரா பண்ணும் பொழுது நமக்கான பலனும் வந்து என்ன கொடுப்பாங்க, பகவான் நமக்காக அதை வச்சிருப்பாங்க, நம்ம அதை அனுபவிச்சுக்க முடியும். ஹரே கிருஷ்ணா. சோ கூர்மையான கருவியாக நம்ம மாறுறது எப்படின்னு பார்த்துட்டோம். அப்ப நம்ம தூய்மையா வச்சிருக்கணும்னு போன ஸ்லைட்ல நம்ம பார்த்திருக்கணும். கட்டுப்பாடுன்றது அவசியம் இருக்கும். அப்ப நம்ம பிசிக்கல் பாடியில இருந்தே அது வந்துருச்சுல, அப்ப மைண்ட் நம்ம நல்லபடியா வச்சிருக்கணும்னா நம்ம உடலும் அதுல ரொம்ப இம்பார்ட்டன்ட் பங்கு. அப்ப நம்ம உள்ளுக்குள்ளார போடுறல, நம்ம சாப்பிடுற விஷயம் தான் நம்மளுக்கு எனர்ஜியா கன்வெர்ட் ஆகுது. அதுல இருந்து தான் நம்ம ஒர்க் பண்றோம், எல்லாமே பண்றோம். அப்ப அந்த உடல்ல அந்த உணவு பழக்கம் எப்படி இருக்கணும் அப்படின்றது இந்த ஸ்லைட்ல நம்ம பாக்குறோம். சோ 3 விதமான உணவு பழக்கங்கள் இருக்கு. இதெல்லாம் வரப்போற சாப்டர்ல இன்னும் டீடைல்டாவே இருக்கும் நமக்கு. இதுல அதனுடைய மட்டும் இங்க நம்ம பாத்துக்கலாம். சாத்விகம் உணவு வந்து இங்க பாக்குறது. இந்த சாத்விகம் உணவு சாப்பிடும்போது நம்மளுக்கு எப்படி இருக்கும்? அது நம்மளுக்கு ரொம்ப அமைதியை கொடுக்கும். ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும். அது நம்ம எந்த ஃபுட்ல இருந்து கிடைக்கும்? உங்களுக்கு ஆல்ரெடி இது எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ், ஹோல்சம் ஃபுட். இந்த கிரெயின்ஸ், இந்த தானிய வகைகள், இதுல எல்லாத்துலயும் என்ன இருக்கும் நம்மளுக்கு? கீரை வகைகள். அதுலதான் வந்து இந்த சாத்விகமான உணவுகள். இத சாப்பிடும் பொழுது நம்மளுக்கு ரொம்ப அமைதியும், ஆரோக்கியமும் நம்மளுக்கு கிடைக்கும். அதுவே இங்க பார்த்தோம்னா, இது வந்து ராஜசிக். இது எந்த மாரி உணவு? இது பார்க்கறதுக்கு ரொம்ப எப்படி இருக்கும்? டெம்ப்டிங்கா இருக்கும், அட்ராக்டிவா இருக்கும். அதிக ஸ்பைசி, காரமா, அப்புறம் எண்ணெய் உள்ள பொருள். இதெல்லாம் வந்து ராஜசிக் ஃபுட். இது நம்ம சாப்பிடுறதுனால என்னவாகும்? அப்ப பார்த்து ஆசைப்பட்டு சாப்பிட்டுருவோம். ஆனா அளவுக்கு அதிகமா அந்த காரம், எண்ணெய் சாப்பிடுறதுனால நமக்கு வயிறு பிரச்சனைகள் வந்துரும். இந்த உபாதைகள் வந்துரும். வயிறு வலி வந்துரும். நோய் வந்துரும். இதெல்லாம் சாப்பிடுறதுனால நம்மளுக்கு அந்த டெம்டேஷன், அது ஈகர்னஸ் தான் வந்து ஜாஸ்தி ஆகும். அது அது வந்து இந்த ராஜசிக் விதமான ஃபுட் சாப்பிடுறதுனால. இந்த உணவு சரியில்லாம போனா நம்மளுக்கு என்ன ஆயிடும்? நம்ம கிட்ட அந்த டயர்ட்னஸ் வந்துரும். அதுதான் இந்த சோம்பல், அறியாமை. இந்த தாமசிக் ஃபுட்ன்னு சொல்லுவோம். இது வந்து என்ன மாரி உணவுன்னு பார்த்தோம்னா, ம் பழையது, ஊசி போனது, அப்புறம் வந்து இந்த எச்சில் பண்ணப்பட்ட உணவுகள். அது எல்லாமே வந்து தாமசிக் உணவு வகையில வந்துரும். எச்சில் பண்ண உணவுனா, ம் ம எம் இதே வந்து பக்தர்கள் குடுத்த அந்த எச்சில் பண்ண உணவு வந்து நம்ம எடுத்துக்கும் பொழுது, அது அது கிடையாது. அதுக்கு ஒரு இது கதை கூட இருக்கு. ம்.
வேடுவ பெண்ணா வந்து சபரி மாதா அவங்க இருந்தாங்க. அவங்களுடைய குரு வந்து சொல்லியிருப்பாங்க அவங்க கிட்ட வந்து, உம் நீங்க வந்து இந்த குடில்ல இருங்க, கண்டிப்பா ராமர் இந்த பக்கம் காட்டுக்கு வருவாரு, உங்களுக்கு வந்து அவங்க காட்சி கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு. இவங்க அவங்க குரு சொன்னதை கேட்டு இவங்க ரொம்ப காலம் அங்கதான் அந்த குடில்ல தான் இருக்காங்க. அப்ப அங்க பகவான் வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது குடுக்கணுமேன்றதுக்காக என்ன பண்ணுவாங்க, அங்க இருக்கிற அந்த காய் கனிகள்லாம் வந்து சேகரித்து வச்சிருப்பாங்க. அப்ப பகவானுக்கு கொடுக்கும் பொழுது அந்த உணவு எப்படி இருக்கணும், அந்த பழம் வந்து கசந்துவோ இல்ல கெட்டு போன பழமாவும் இருக்கக்கூடாது. அது நல்ல பழமா இருக்கணுன்றதுக்காக அவங்க கடிச்சு டேஸ்ட் பார்த்து அத எடுத்து வச்சிருப்பாங்க. அதே மாதிரி அவங்க குரு சொன்ன மாதிரியே ராமர் அந்த பக்கம் வருவாங்க. அவங்களுக்கு காட்சியும் தருவாங்க. அந்த உணவு அந்த பழத்தையும் பகவான் வந்து எடுத்து அத எடுத்துப்பாங்க. சோ இங்க நம்ப சொல்றது மெட்டீரியலா இந்த விஷயங்கள் வந்து சொல்றது. எச்சில் பட்ட உணவுனா மத்தவங்கள்ட்ட இருந்து எடுக்கிறது தான் நம்ம வந்து தாமசிக்கல வரும்ன்றத தெரிஞ்சுக்கிறோம். சோ இந்த உணவு பழக்கம், இந்த உணவு நம்ம ப்ராப்பரா நம்ம வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பாடி ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம ஹெல்தி பாடி பிசிக்கல் வைஸ் நல்லா இருக்கும் பொழுதே நம்மளுடைய மைண்ட் எல்லாம் ப்ராப்பரா வந்து ஒர்க் ஆகும் அப்படின்றத நம்ம இதுல தெரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. இது வந்து அந்த டைம் மேனேஜ்மெண்ட்டுக்காக நம்ம வாழ்க்கையில நிர்வகித்தல் அத பத்தி நம்ம பாக்குறோம் இந்த விஷயங்கள. இப்ப இங்க வந்து ஒரு 4 கிரைசிஸ் பிளானிங் இருக்கு. எப்போதும் நெருக்கடி நிலையில் வாழ்கிறோமா? அல்லது திட்டமிட்டு வாழ்கிறோமா? எப்பவுமே அந்த கிரைசிஸ் அவசர அவசரமா வாழறோமா? இல்ல பிளான் பண்ணி வாழறோமான்றது தான் நம்ம இந்த வரப்போற ஸ்லைட்ஸ்ல பார்க்க போறோம். இதுக்கு வந்து இந்த 4 பாக்ஸஸ் குடுத்துருக்காங்க. இந்த சைடு பார்த்தோம்னா நம்ம கிராஃப்ல பார்ப்போம்ல. எக்ஸ் ஆக்சிஸ், ஒய் ஆக்சிஸ் பார்த்து ஒவ்வொன்னுத்துக்கும் ஒவ்வொரு இது பார்க்குறோம்ல அந்த மாரி. இங்க இந்த சைடு பார்த்தீங்கன்னா முக்கியம், முக்கியம் இல்லை, அவசரம், அவசரம் இல்லை. சோ இததான் நம்ம பார்க்க போறோம். எதெல்லாம் நம்மளுக்கு முக்கியமானது, எதெல்லாம் வந்து அவசரமானது, எதெல்லாம் அவசரம் இல்லாதது, எதெல்லாம் முக்கியம் இல்லாதது அப்படின்றத ஒரு எப்படி நம்ம வந்து லைஃப வாழ்க்கையை நிர்வகித்தல், எப்படி மேனேஜ் பண்றது. டைம் இல்லைன்னு சொல்றோம்ல. ஆனா நமக்கு நிறைய டைம் இருக்கு. நம்ம தான் அதை ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ண மாட்டோம்ன்றது நான் நினைக்கிறேன் அப்படி. ஹரே கிருஷ்ணா. ப்ராப்பரா அந்த டைம் மேனேஜ்மெண்ட் இருந்தா எல்லா விஷயங்களையும் நம்மளால பண்ண முடியும். சோ இப்ப நம்ம பார்த்த அந்த 4 விஷயங்கள் 1, 2, 3, 4 பாக்ஸ் பார்த்தோம். சோ எதெல்லாம் அவசரமான விஷயம், முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா, தேர்வு, மருத்துவம் அதெல்லாம் வந்து நம்ம என்ன பண்ண முடியாது, ஒத்தி போடவே முடியாது. அது அந்த நேரத்துல அது அவசரமான விஷயம், முக்கியமான விஷயமா இருக்கும். அதே மாதிரி இப்ப பசங்க வந்து எக்ஸாம் நம்ம எழுதுவாங்க. எழுதும்போது வித்தின் டைம் அந்த டைம்க்குள்ளார அவங்க கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அப்ப அவங்க அதுக்குள்ளார ஆட்பட்டிருக்கணும். இதெல்லாம் வந்து முக்கியமான விஷயங்கள். தேர்வு, மருத்துவம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம். அதுக்கு எந்த இதுவும் நம்ம அடுத்தது அப்படின்றது போக முடியாது. இதெல்லாம் வந்து ஆபத்தான கட்டங்கள். இது நமக்கு என்ன குடுக்கும்? இந்த மன அழுத்தத்தை கொடுக்கும், டிஸ்ட்ராக்ஷன்ஸ் கொடுக்கும். இந்த ஃபர்ஸ்ட் பாக்ஸ். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா, முக்கியம் இல்லாத விஷயம் எது அப்படின்றது பார்த்தோம்னா, இங்க அவசரம். அப்புறம் என்ன இங்க இருக்கு? முக்கியம் இல்லை. முக்கியம் இல்லைன்னா த இன்டரப்ஷன் தேவையற்ற அழைப்புகள். இப்ப நம்ம என்ன பண்றோம்? நம்ம வந்து கிளாஸ் வந்து நம்ம அட்டென்ட் பண்றோம். இப்ப கிளாஸ் அட்டென்ட் பண்றோம். இப்ப எல்லாருமே என்னது 3 to 4 நீங்க எல்லாம் வேற ஒர்க் இத்தனை நாள் பண்ணிருப்பீங்க. ஆனா இப்ப என்ன பண்றீங்க? டெடிகேட்டடா இது வந்து முக்கியமான விஷயம். நம்ம 3 to 4 நம்ம ஒரு கிளாஸ்ல ஜாயின் பண்ணிருக்கிறோம். அத போய் நம்ம ப்ராப்பரா ஏன்னா நம்ம ஃபர்ஸ்ட் டே பார்க்கும்போது 30 மெம்பர்ஸ் வந்திருந்தாங்க. இப்ப பார்க்கும்போது பாத்தீங்களா, யார் யாரு எப்படி எப்படி டைம் மேனேஜ்மெண்ட் பண்றாங்க, எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் குடுக்குறாங்க அப்படின்றத வந்து நம்ம இதுல தெரிஞ்சுக்கலாம். சோ இப்ப நம்ம கிளாஸ்க்கு ப்ராப்பரா வந்திருக்கோம். இதுவே நம்ம இந்த கிளாஸ் நடந்துட்டு இருக்கு. உங்களுக்கு ஏதோ ஒரு ஃபோன் கால் வருது அப்படின்னா, அந்த கால் என்ன பண்ணலாம்? கிளாஸ் முடிஞ்ச பிறகு கூட அவங்களுக்கு கால் பேசிக்கலாம். சோ நம்ம தான் அதை டிசைட் பண்ணணும். எது இம்பார்ட்டன்ட், எத கொஞ்ச நேரம் கழிச்சு பண்ணிக்கலாம். சோ இதனால என்னவாகுது? இப்ப கிளாஸ் நேரத்துல உங்களுக்கு வந்து ஃபோன் வந்துச்சுன்னா, அது ஒரு டிஸ்ட்ராக்ஷன் ஆகும். இந்த இப்ப மெடிக்கல் எமர்ஜென்சி ஏதாவது வந்துச்சுன்னா நம்மளுக்கு என்ன ஆயிடும்? ஸ்ட்ரெஸ் வந்துரும். பசங்களுக்கு எக்ஸாம இந்த டைம்க்குள்ளார முடிக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு என்ன வந்துரும்? ஸ்ட்ரெஸ் வந்துரும். சோ இந்த 2 விதத்துல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? இது வந்து இந்த கட்டம் 1 வந்து நமக்கு ஸ்ட்ரெஸ் குடுக்குது. இந்த கட்டம் 3ல இருக்கிறது வந்து நமக்கு டிஸ்ட்ராக்ட் பண்ணுது அப்படின்றத வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இந்த இதுல. சோ இந்த 4 பாக்ஸ் பாக்குறோம். ஒவ்வொன்னும் எது எது டினோட் பண்ணுதுன்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்ப இந்த 4த் பாக்ஸ். இதுல வந்து இங்க என்ன பாக்குறோம்? அவசரமே இல்லாத விஷயம். வீணடிக்கப்படும் வாழ்க்கை. நம்ம டைம் என்ன பண்றோம்? இப்ப நம்ம ஃபோன் எடுக்கிறோம். ஃபோன் எடுத்துட்டு Facebookஓ, Instagramமோ
சோஷியல் மீடியா எது வேணா எடுத்துக்கலாம். அத எடுத்துக்கிட்ட உடனே நம்ம ஸ்க்ரால் பண்ண ஸ்டார்ட் பண்ணோம்னா என்ன போகிறோம்? அது மாட்டு நம்ம ஒரு விஷயத்த தான் நெனச்சிருப்போம். அத தவிர மத்த தேவையில்லாத விஷயங்கள் டைம் போறதே தெரியாது. அந்த ஃபோன்ல சார்ஜ் போற வரைக்கும் நம்மளுக்கு தெரியாம நம்ம என்ன பண்ணிட்டு இருப்போம்? அதிலேயே மூழ்கடிச்சிருப்போம். அப்ப அது அவசரமும் இல்ல, முக்கியமும் இல்ல. ஆனா நம்ம என்ன பண்ணிட்டோம்? நம்மளோட பொன்னான இந்த நேரத்த வந்து அதுல போட்டு வீணடிச்சுட்டோம். அதனால நமக்கு தேவையில்லாத அந்த தாட்ஸ் தேவையில்லாத இன்ஃபர்மேஷன்ஸ் தான் வந்து நம்ம மைண்ட்ல போட்டிருப்போம். அது வீணடிக்கப்படும் வாழ்க்கை. இந்த மாதிரி நம்ம டைம இவ்ளோ வீண் பண்ணிட்டோம்னா, அந்த வலைத்தளங்கள்ல அந்த நேரத்துக்கான மதிப்பே தெரியாம போயிடும் நம்மளுக்கு. வாழ்க்கையின் நோக்கத்தை வந்து இழந்துடுவோம். சோ ஃபர்ஸ்ட் பாக்ஸ்ல என்ன பார்த்திருந்தோம், அது நம்மளுக்கு வந்து என்ன கிடைக்கும் அது? ஒரு ஸ்ட்ரெஸ் கிடைக்கும். இதுல வந்து பார்த்தோம்னா, நமக்கு டிஸ்ட்ராக்ஷன்ஸ் கிடைக்கும்னு பார்த்தோம். இப்ப பார்க்கறதுல என்ன தெரியுது நம்மளுக்கு? ம். நம்மளோட வாழ்க்கையோட நோக்கத்தையே புரிஞ்சுக்காம, நம்மளோட நேரத்த வேற ஏதோ ஒரு விஷயத்துக்காக நம்ம செலவு பண்ணி, அவ்ளோ டைம் வந்து இருக்கிற டைம வந்து வேஸ்ட் பண்றோம் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப என்னதான் நம்ம செய்யணும் அப்படின்றத முக்கியமாவும் இருக்கணும். அதே அந்த நேரத்துல அது அவசரம் இல்லாததாகவும் இருக்கணும். அப்ப அது என்னது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வெற்றியின் ரகசியம். அங்க கொஞ்சம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கும். ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். வெற்றியின் ரகசியம். இதுதான் வந்து 2ஆம் கட்டம். அப்ப இந்த ரகசியம் என்னது அப்படின்னு பார்த்தோம்னா, அது நம்ம பண்ணணும்னா, அதுக்கு நம்ம அவசரம் இல்ல. ஆனா என்னது அது ரொம்ப முக்கியமான விஷயம். அது நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்ப எப்படி கிடைக்கும் அது? நம்ம குவாலிட்டியானது பிளான் பண்ணா நம்மளால அத முடிக்க முடிஞ்ச விஷயம். இது நம்ம பண்றதுனால நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? அமைதி கிடைக்கும். நம்மகிட்ட குரோத் இருக்கும். அப்புறம் இறைவனின் சிறந்த கருவியாக மாறுது. இப்ப அர்ஜுனர் வந்து கிருஷ்ணருடைய இன்ஸ்ட்ருமென்ட்டா இருந்து வொர்க் பண்ணாரு. இப்ப நம்மளும் என்ன பண்ணணும்? பகவானால அனுப்பப்பட்ட ஜீவாத்மாக்கள் நம்ப. அப்ப நம்மளும் நம்மளுடைய காரியங்கள அவருடைய இன்ஸ்ட்ருமென்ட்டா இருந்து நம்ம செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இத நம்ம பண்ணும்பொழுது என்ன கிடைக்கிறது? என்ன கிடைக்கும் நம்மளுக்கு? ஒரு அமைதி கிடைக்கும். அதுதான் நம்ம மைண்ட கண்ட்ரோல்டா வச்சிருக்கோமே. இதுக்கு முன்னாடி பார்த்தோம்ல. அந்த மைண்ட கண்ட்ரோல்டா வச்சுக்கிறதுக்கு நம்ம என்ன மாதிரி உணவு எடுத்துக்கணுன்றதையும் நம்ம பார்த்திருக்கோம். அப்ப தினசரி என்ன பண்ணணும்? படிக்கணும். தினசரி படிப்பு நம்மளுக்கு ஸ்கூல் போற பிள்ளைங்களுக்கு தினசரி படிப்பு. அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம். அதுல எந்த காம்ப்ரமைஸும் கிடையாது. அதே மாரி உடற்பயிற்சி. நம்ம இந்த உடல் வந்து ரொம்ப ஆரோக்கியமா வச்சிருக்கணும். வாக்கிங் போறவங்க வாக்கிங் போலாம். யோகா போறவங்க ஜிம் 1 மணி நேரம் என்ன பண்ணணும்? நம்மளுடைய உடல் அந்த உடற்பயிற்சி அதுக்குன்றத நம்ம கண்டிப்பா வச்சிருக்கணும். அடுத்தது என்ன பண்றது? ஜபம் பண்றது. ஏன்னா, அதுதான் என்ன பண்ணும்? நம்மளையும் பகவானையும் கனெக்ட் பண்றது இது. அந்த நாம ஜபம் தான். அந்த ஜபத்த நம்ம என்ன பண்ணணும்? காலையில பண்ணணும். அதுக்கான நேரத்த நம்ப தான் ஒவ்வொரு நாள்ல நமக்கு இருக்கிற அந்த 24 மணி நேரத்த எப்படி நம்ம பிளான் பண்ணி குவாலிட்டியா யூஸ் பண்றது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். சோ இந்த ஜப்பம் நம்ம பண்ணும்பொழுது என்னவாகும்? நமக்கு ஆட்டோமேட்டிக்காவே அமைதி கிடைக்கும். நம்ம ஸ்பிரிச்சுவலாவும் நம்ம குரோ ஆகுவோம். மெட்டீரியலாகவும் நம்ம கண்டிப்பா குரோ ஆகுவோம். அப்ப நம்ம இது பண்ணும்பொழுது நம்ம என்னவாயிடுவோம்? பகவான் நமக்கான பிளான்ல பகவானே நம்மளைய என்ன பண்ணுவாரு? அந்த வழி நடத்தி கூட்டு செல்லுவாங்க அப்படின்றது அந்த ஸ்ட்ராங் ஃபெய்த் நம்ம கிட்ட இருக்கணும். இறைவனின் சிறந்த கருவியாக மாறுறதுக்கான வழி இது நம்ம பார்த்திருக்கோம். ஹரே கிருஷ்ணா. சோ இதுக்கு முன்னாடி இந்த 4 பாக்ஸஸ் நம்ம பார்த்தோம். இது நமக்கு ஸ்ட்ரெஸ் குடுக்கும். இந்த பாக்ஸ் முக்கியம் இல்லாதது நமக்கு டிஸ்ட்ராக்ஷன் குடுக்கும். முக்கியமும் இல்ல, அவசியமும் இல்லாதது நமக்கு என்ன குடுக்கும்? நமக்கு அது என்ன குடுக்கும்? அது நம்ம டைம வீணடிச்சு, நம்ம தேவையில்லாத விஷயங்கள்ல தான் வந்து நம்ப பண்ணிட்டுருப்போம். ஆனா நமக்கு முக்கியமான விஷயம் எது? நம்மளுக்கு நம்ப நல்லபடியா பகவானோட நாமத்த சொல்லணும். பக்தி பண்ணணும் பகவானுக்கு. அப்ப எப்ப பண்ணணும் அது? காலையில ஏர்லி மார்னிங் எழுந்துக்கணும். ஏர்லி மார்னிங் எழுந்துக்கும்போது தான் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? அந்த பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்துக்கிற அந்த பழக்கத்த நம்ப கொஞ்சம் கொஞ்சமா இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். 6 மணிக்கு எழுந்துக்கிறவங்க 5 மணிக்கு எழுந்துக்கலாம். 5 மணிக்கு எழுந்துக்கிறவங்க ஒரு 1/2 அன் ஹவர் முன்னாடி வச்சு எழுந்துக்கலாம். எழுந்துட்டு காலையில மங்களாரத்தி பார்க்கறது, பகவானோட அந்த நாம ஜெபத்த அந்த நேரத்துல பண்ணும் பொழுது, நமக்கு என்ன கிடைக்கும்? ஒரு அமைதி கிடைக்கும். நம்ம ஸ்பிரிச்சுவல் நம்மளால வந்து குரோ ஆக முடியும். அப்ப அந்த பகவானோட நாமங்கள சொல்லும்போது நம்ம எப்படி சொல்லணும்னா, அந்த நாமத்த வந்து ப்ராப்பரா சொல்லணும். எந்த ஒரு அதுல அபராதங்களும் வராம, பகவானோட ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, கிருஷ்ணா கிருஷ்ணா, ஹரே ஹரே, ஹரே ராமா, ஹரே ராமா, ராமா ராமா, ஹரே ஹரே. இப்படின்னு இந்த மந்திரத்த வந்து என்ன பண்ணணும், கரெக்ட்டா சொல்லணும். 108 தடவ ஒரு மாலை சொல்லணும். அப்ப காலையில பண்ணும்பொழுது எப்படி இருக்கும் நம்ப?
ரொம்ப பர்ஃபெக்ட்டா நம்ம சொல்லுவோம். சோ இல்லன்னா நம்ம டைம் செட் பண்ணி வச்சுக்கிட்டு கடகடான்னு முடிக்கணும்னு கொடுக்க கூடாது. இப்ப நம்ம அந்த பேரெல்லாம் வந்து என்ன சொல்லணும் கரெக்ட்டா ஹரே கிருஷ்ணா, ராமா, ஹரே அப்படின்றத ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். இப்ப நம்மளோட பேர் யாராவது ஒருத்தவங்க ம் ஒரு தப்பா உச்சரிச்சுட்டா நம்மளுக்கு எவ்ளோ ஒரு கஷ்டமா இருக்கும். நம்ம என்ன பண்ணுவோம் அவங்கள்ட்ட, இது என்னோட பேர் இது கிடையாது. இதுன்னு நம்ம திருத்தி சொல்லுவோம். அப்ப மெட்டீரியலா இருக்கிற நமக்கே நம்மளோட பேர இப்படி சொன்னா, அப்ப நம்மளுடைய ஸ்பிரிச்சுவல் யாரு பகவான் பரம புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள். அவங்களுடைய பேர நம்ம உச்சரிக்கும் பொழுது நம்ம என்ன பண்ணணும்? ரொம்ப அதுல கவனம் செலுத்தி நம்ம சொல்லணும். ஏன்னா நம்ம இந்த மந்திரம் சொல்றது என்னது? எங்கள உங்களுடைய பக்தி சேவையில எங்களையும் ஈடுபடுத்துங்க. அப்படின்னு அவங்க கிட்ட ப்ளீஸ் பண்றோம். இந்த மாரி ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்றதே பகவான் கிட்ட வந்து நம்ம ப்ளீஸ் பண்றதுதான். சோ இது ஏன்னா இந்த யுகத்துடைய தர்மமே என்னது? பகவானும் அவங்களுடைய நாமங்களும் வேறு கிடையாது. அவங்களுக்கு எவ்ளோ பொட்டன்சி இருக்கோ அந்த பொட்டன்சி இந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்துக்கு இருக்கு. அத நம்ம என்ன பண்ணணும்? காலையில எழுந்து அந்த நாமத்த ஒரு மாலையாவது நம்ம ஜபிக்க முயற்சி பண்ணணும். ஹரே கிருஷ்ணா. இதெல்லாம் நம்ம பண்ணும்பொழுது நம்மளும் என்னவாயிடலாம்? பகவானுடைய கருவியா இருந்து நம்ம வந்திருக்க இந்த பக்தி பாதையில வர்றதுக்கு நம்மளுக்கு அது ரொம்ப உறுதுணையாக இருக்கும். ஹரே கிருஷ்ணா. ம். இறைவன் கருவியாக வாழுங்கள். ஆ இதுதான். இறைவனோட காலமாக அனைத்தையும் தீர்மானிக்கிறார். ஏன்னா பகவான் தான் நம்ம பார்த்திருக்கோம். எல்லாத்தையும் பகவான் தான் என்னது கிரியேட்டர், மெயின்டெனர், கண்ட்ரோலர், டெஸ்ட்ராயர் எல்லாமே பகவான் தான். அவங்க தான் எல்லாத்தையும் என்ன பண்ணிருக்காங்க? தீர்மானிக்கிறாங்க. அவங்களுக்கு டிசைர் இருந்துச்சுன்னா, நமக்குள்ளார இருந்து பகவானே நம்மள வெளிப்படுத்தி நம்ம என்ன பண்ணணும் அப்படி அழகா நம்மள வழிநடத்தி கூட்டிட்டு போயிடுவாங்க. நமக்கான பிரிஸ்கிரைப்டு டியூட்டி நம்மளோட டியூட்டி என்ன அப்படின்றத நம்ம வந்து பாத்துக்கிட்டு அந்த டியூட்டியை நம்ம செய்யணும். நான் தான் செய்யறேன் அப்படின்னு இல்லாம நான் வந்து பகவானுடைய கருவி. இது பலனை எதிர்பார்த்து நம்ம எந்த வேலையும் செய்ய வேணாம். நம்ம வீட்லயாகட்டும் சரி, ஆபீஸ்ல ஒர்க் பண்ணும்போதும் சரி, ஸ்கூல்ல நம்ம ஒர்க் பண்ணும்போதும் சரி, எங்க செஞ்சாலும் இது என்னோட கடமை நான் செய்யறேன். பகவான் அதற்கான என்ன பலனோ அது பகவான் நமக்கு கொடுப்பாங்க அப்படின்னு அந்த அந்த எண்ணத்தோட நம்ம வந்து செய்யணும்ன்றத நம்ம இங்க பாக்குறோம். இந்த சாத்விக உணவு மற்றும் நேர மேலாண்மை. இந்த குவாட்ரண்ட் 2 நம்ம பார்த்தோம்ல, நம்மை தயார்படுத்திக் கொள்ளலாம். நம்ம பார்த்தோமே இந்த குவாட்ரண்ட் 2னா இதுதான். இந்த 4 குவாட்ரண்ட்ல இது 3மே வந்து இது ஸ்ட்ரெஸ் குடுக்கும். இது நமக்கு தேவையில்லாத விஷயம். டிஸ்ட்ராக்ட் குடுக்கும். இது நம்மளுக்கு டைம் பாஸ், வேஸ்ட் ஆஃப் டைம் இது. இது 3மே. ஆனா இது நம்ம என்ன பண்ணணும்? இத எப்படி நம்ம வொர்க் பண்ணலாம்? நம்மளுடைய லைஃப்ல இத எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம்? அப்படின்றத வந்து நம்ம யோசிச்சு, அத கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வாழ்க்கையில வந்து முயற்சி பண்ணி பார்க்கலாம். ஓகேவா? இத நம்ம என்ன பண்ணணும்? நம்ம தயார்படுத்திக்கிறதுனால நம்மளும் வந்து பகவானுடைய இந்த ஸ்கிரிப்சர்ஸ் இது எல்லாத்தையும் என்ன பகவான் சொல்லியிருக்காங்க அப்படின்ற விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதுல நம்மளோட ஆச்சாரியார் கூறின வழிய அவங்க பாதையில அவங்க கூட நம்மளும் சேர்ந்து நடக்கும் பொழுது எப்படி இருக்கும்? நம்ம கரெக்டான பாதையில தான் போவோம். பகவானை ரீச் பண்றது ரொம்ப ஈஸியா இருக்கும். நம்மளோட ஆச்சாரியர்கள் சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்றது. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் இந்த பஞ்சதத்துவ மகாமந்திரம். டெய்லியும் நீங்க சொல்ற விஷயங்கள் தான். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்தா. இந்த ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை சொல்றதுக்கு முன்னாடி பஞ்சதத்துவ மகாமந்திரம். இப்ப இந்த 18 டேஸ் நம்ம முடியும் போது உங்க எல்லாருக்குமே என்ன இருக்கும்? இது எல்லாமே மெமரைஸ் ஆயிட்டு இருக்கும். இந்த ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் மெமரைஸ் ஆயிட்டு இருக்கும். பஞ்சதத்துவ மகாமந்திரம் மெமரைஸ் ஆயிட்டு இருக்கும். இன்னும் நாங்க போக போக நீங்க லெவல் 2க்கு நீங்க எல்லாமே வந்து என்னவாயிடுவீங்க? ஆயத்தம் ஆயிடுவீங்க. அது எப்படி நம்ம படிக்கிறது அப்படின்றதுக்கு. ஹரே கிருஷ்ணா. மகாமந்திரத்தை சொல்லிட்டு நம்ம ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை உச்சரிக்கணும். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராமா ஹரே ராமா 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 ஹரே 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 கிருஷ்ணா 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 ஹரே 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 ராமா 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 ஹரே ஹரே. சோ இன்னைக்கு நம்ம பார்த்த சாப்டர் 11th சாப்டர்ல அர்ஜுனருக்கு அந்த திவ்ய கண்களை பகவான் கொடுத்தாங்க. ஆனா ஞாபகம் வச்சுக்கணும், நம்ம பக்தர்கள் அந்த ரூபத்தை விரும்ப மாட்டாங்க. பக்தர்கள் எப்பவுமே பகவானுடைய 2-handed ஃபார்ம், அதாவது ஷியாம சுந்தர ஃபார்ம்னா நீங்க பார்த்திருப்பீங்க. பகவான் கைகள்ல வந்து இந்த 3 பெண்ட் இருக்கும். ஒண்ணு வந்து இப்படி கை வச்சிருப்பாங்க, அப்புறம் ஹிப்ல ஒரு பெண்டு, கால் பாத்தீங்கன்னா இப்படி இந்த ஷேப்ல வச்சிருப்பாங்க. அந்த ஃபார்ம்ல பாக்குறதுக்கு தான் பக்தர்கள் ரொம்ப பிரியப்படுவாங்க. அதே மாதிரி அர்ஜுனர் வந்து இந்த விஷயங்களை அவருக்காக அவர் கேட்கல.
வரப்போற மக்கள் என்ன பண்ணுவாங்க, ஃபேக்கா யாராவது பகவான் பிலாசபிக்கலா தியரிட்டிக்கலா தான் கொடுத்திருக்காங்க. பகவான் ஏன்னா எல்லாமே எழுத்து மூலியமா தானே இருக்கு. அப்ப பகவான் வந்திருக்காங்க அப்படின்னு இந்த உண்மையை வந்து வரப்போற எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கணும். இதுக்கப்புறம் யாராவது நான் தான் கடவுள் அவதாரம்னு சொன்னா அவங்க கிட்ட நம்ம என்ன சொல்லணும், யூனிவர்சல் ஃபார்மை காமிங்க அப்படின்னு சொல்லணும். அதுக்காக தான் இந்த பெரிய அந்த மேனிஃபெஸ்டேஷன் காஸ்மிக் ஃபார்மை வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணிருக்காங்க. அந்த பல்கள் எல்லாமே என்னவாயிட்டாங்க, பகவான் காலனா இருந்து எல்லா வீரர்களையும் வந்து அழைத்திருக்காங்க அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். இதெல்லாம் ரீகால் பண்றதுக்காக தான் இப்ப சொன்னோம் டிவோட்டிஸ். ஹரே கிருஷ்ணா. எண்டிங் பிரேயர் சொல்லிடலாம். வஞ்சா கல்ப தருபியश्च கிருபா சிந்துபிய ஏவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय। अनंत कोटि भक्त वृंद की जय। जय श्रील जय प्रभुपादा की जय। जय जय नामाचार्य हरिदास ठाकुर की जय। जय हरे जय कृष्ण महामंत्र की जय। जय श्री जय चैतन्य महाप्रभु की जय। भगवत जय गीता और भागवत ग्रंथों की जय। जय श्री श्री राधा गोविंद की जय। जय अयोध्या जय श्री राम लल्ला की जय। जय गौर जय प्रेमानंदे हरि हरि बोल। हरे कृष्णा। हरि बोल। हरे कृष्णा माता जी। ஸ்டாப் ஷேர் பண்ணிடுறேன். हरे कृष्णा माताजी।